540 ஷாட் அவுட்டு நம்ம கடையில் மட்டும்தான் இருக்குது. எந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கிளாரிட்டியில் கிளம்பியிருக்குன்னு பாருங்கள். ஸ்லோ மோஷனில் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 1 வீடியோவோட தொடர்ச்சி. சரிங்களா, முதல் வீடியோ ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணிட்டேன். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். இது வந்து ரெண்டாவது வீடியோ. ஃபஸ்ட் வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சூப்பரான நிறைய விஷயத்தை நான் ஃபஸ்ட்டிலேயே சொல்லிடுறேன். சொன்னதுக்கப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தமிழ் சண்டே சேனலுக்காக சப்ஸ்கிரைபருக்காக ஒரு கிஃப்ட் வந்து கொண்டாந்துருக்கேன். 25,000 மதிப்புள்ள கிஃப்ட்டு. அது வீடியோவுக்கு கடைசி வரைக்கும் பாருங்கள். அந்த கிஃப்ட் உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்குமே நம்ம அந்த கிஃப்ட்டை கொடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வீடியோ கடைசியில் மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ வந்து இந்த வீடியோ எதுக்காக அப்லோட் பண்ணோம் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட 5 ஃபேக்ட்ரி, அது மட்டும் இல்லாமல் நானும் சேர்ந்து கிட்டத்தட்ட 90 லட்சத்துக்கு, சரிங்களா, 90 லட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசு வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி ஃபேக்ட்ரியிலேருந்து நேரடியாகவே ஆன்லைனில் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா, ரொம்ப ரொம்ப கம்மி விலை, தரமான சூப்பரான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய பட்டாசு. ஒவ்வொரு பட்டாசை பற்றியுமே இந்த வீடியோவில் நான் தெளிவாக உங்களுக்கு காட்டுறேன். அதனால் வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணுறாதீங்க. பட்டாசில் இத்தனை வகை இருக்குதா அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவ்வளோ பட்டாசு வந்து இருக்குது. எல்லாத்தையுமே ஒவ்வொரு பட்டாசை எப்படி வெடிக்குது, அதை எப்படி வந்து யூஸ் பண்ணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். மற்ற எந்த சிவகாசியில் நீங்கள் இறங்கி எந்த ஒரு கடைக்கு நீங்கள் போய் வாங்கினீங்கனாலும் இவ்வளோ கம்மி விலைக்கும் இந்த அளவுக்கு குவாலிட்டியான பட்டாசு வாங்க முடியும். 100% நான் சொல்கிறேன். எதனாலனா அவங்கெல்லாம் கடையிலேருந்து வாங்கி விற்பாங்க, நாம் வந்து அப்படி கிடையாது. ஃபேக்ட்ரியிலேருந்து நேரடியாக வந்து விற்பனைக்கு கொடுக்குறோம். அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து இதை பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பட்டாசெல்லாம் நம்ம என்னென்ன கையில் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத லைவாக நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லாமே நம்மளோட சொந்த கடையில் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக மட்டுமே ஆன்லைன் சேல்ஸுக்காக வச்சுருக்கோம். அது என்னென்னங்கிறத இப்போ இந்த வீடியோலேயே பார்க்கலாம். இதுனா பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பைப்பில் வந்து தயாரிக்கப்பட்டது. இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் அவுட்டு. நார்மலாக அவுட் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, 120 பார்க்கலாம், 60 அவுட்டு பார்க்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து வெடித்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா அது விரியுதுன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அது வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படி கிடையாது. இது வந்து பிராண்டட் ஐட்டம். இருக்கிறதுல பெரிய சைஸில் வந்து ஓப்பன் ஆகிட்டு நல்ல ஒரு கலர்ஃபுல்லான லுக்கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் சைடு வந்து ஓப்பன் ஆகும். ஒரே டைமில் டபுள் ஷாட் மாரி வந்து ஓப்பன் ஆகும். இருக்கிறதுல ஹைட் வந்து எல்லா அவுட்டோட இது வந்து ரொம்பவே ஹைட் வந்து அதிகமாக போகும். அதனால் இது வந்து கிலோமீட்டர் கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா இதை பார்த்தாங்க அப்படின்னாலும் ரொம்ப சூப்பராக தெரியும். மெர்க்குரி கம்பெனிலேருந்து தயாரிச்சிருக்காங்க. சூப்பரான பிராண்டட் ஐட்டம். பார்த்திங்கன்னா ரெட் கலர், இதில் வந்து க்ரீன் இந்தமாரி கலர்ஸ்லாம் இருக்குது. ஆனால் நம்ம வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து பார்த்தோன்னா பீகாக் ப்ராடக்ட். இது வந்து பார்த்திங்கன்னா 5 சைடு வந்து ஓப்பன் ஆயிரும். பார்த்திங்கன்னா 1 2 3 4 5ன்னு 5 சைட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கிளாரிட்டியோட வந்து ஓப்பன் ஆகிறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா மயில் எப்படி வந்து அசைஞ்சு தோகை விரிச்சா எப்படி இருக்குமோ கிட்டத்தட்ட 90% வந்து அதேமாரி தான் இருக்கும். ரியலாக இருக்கிற மாரி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் மயில் இருக்குது, அது தோகை விரிச்ச வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அதே எக்ஸாம்பிள் வச்சு தான் இது வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ அதிக அளவில் சேல்ஸ் ஆகக்கூடிய முக்கியமான ப்ராடக்ட்டில் இந்த பீகாக்கும் இருக்குது. டாலர் வீல்னு சொல்லுவாங்க. டாலர் வீல் அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் சுற்றி முடித்த பிறகு பார்த்திங்கன்னா பேக் சைடில் சுற்றும். 2 ஃபங்க்ஷன் வந்து ஒன்லி ஒன்னாக வந்து பண்ணி காமிக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா டாலர் வீலுங்கிற புது ப்ராடக்ட் இது வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். அது வந்து எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். பண்ணது இது வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்திங்கன்னா 2 சைடில் இருக்குது பாருங்கள். பார்த்திங்கன்னா 2 in 1 சைடு. இந்த சைடு வந்து முடிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா ரிபேஸில் வந்து சுற்றும். ரொம்ப சூப்பராக இருக்கும். டபுள் சைடில் சுற்றுறதுனால நைட்டில் பார்க்குறதுக்கு ரொம்ப க்ரியேட்டிவிட்டியாக இருக்கும். இந்த ப்ராடக்ட் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் பாட்டு மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்னோ எப்படி இருக்கும், ஐஸ் வந்து இந்த மாதிரி இருக்குமோ அதே ப்ரொடெக்ஷன் வந்து பண்ணும். நீங்கள் கையை வச்சிங்க அப்படின்னாலும் எந்த ஒரு நெருப்புமே படாது. இது நீங்கள் கையில் பிடிச்சி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து ஸ்னோ படுற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கூட தீக்காயமோ அந்த மாதிரிலாம் எதுவுமே படாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட் கலரில் வந்து வரும். கம்பி மத்தாப்பு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் கலரில் கொஞ்சம் க்ரியேட்டிவிட்டி மட்டும் இல்லாமல் அதிக டைமிங் வந்து எடுக்கும். நம்ம கண்டிப்பாக இதை சொல்லாமல் போனால் மனசு கேட்காது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காகவே வெயிட் பண்ணியிருந்தோம். பார்த்திங்கன்னா 540, சரிங்களா, அவுட்லேயே வந்து பார்த்திங்கன்னா 540ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெருசு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என் ஹைட்டுக்கு கிட்டத்தட்ட பக்கமாக வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர்லாம் தனியாலாம் வந்து தூக்க முடியாது. அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா சிவகாசியில் கடைகள் வந்து நிறையா இருக்கலாம். ஆனால் 540 எத்தனை கடையில் இருக்குதுன்னு கேட்டு பார்த்தீங்கன்னா 540ங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வச்சுருப்பாங்க. ரொம்பவே கம்மி கடைகளில் தான் இருக்கும். நீங்கள் போன உடனே ஏதாவது சிவகாசி கடைக்கு போகிறீங்க பார்த்திங்கன்னா 120 இதுமாரி வந்து பார்த்திங்கன்னா கேட்டோன்னே கிடைக்கும். சில கடைகளில் தான் 120 கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. 540ங்கிறது கிடைக்கிறது கஷ்டம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா வெயிட்டு
இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன் பண்ணி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் அந்த மாதிரி வந்து உட்காந்து ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு இருக்கலாம். ஒரு தீபாவளியும் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச மாதிரி இருக்கும். இது மாதிரி ஒன்று வந்து வாங்கி வச்சாவே போதும், ஒரு ஃபுல் அண்ட் வீடியோஸ்க்கு வந்து சூப்பராக இருக்கும். அதனால் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா மெர்க்குரி பிராண்டு யூனிவர்சல் ட்ரீட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. மெர்க்குரி பிராண்டுங்கிறதுனால ரொம்பவே பக்காவாக இருக்கும், பக்காவான குவாலிட்டி. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா பாக்ஸஸ் வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கனால தூக்கி வந்து வீடியோஸ் எடுக்க முடியல. இதுக்கு முன்னாடி நான் பண்ணியிருக்கிறத க்ளியராக வந்து பார்த்துருப்பீங்க. இதுக்கு அடுத்த சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் பாட்டில் இருக்கிறதுலே பெரிய சைஸ் வந்து நம்ம பார்க்கலாம். அது வந்து லட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா, அதெல்லாம் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறது, அதெல்லாம் இருக்கக்கூடிய பெரிய சைஸ் இதை வந்து நம்ம பார்த்துடலாம். ஃப்ளவர் பாட்டில் இருக்கிறது அதிக டைமிங் கொடுக்குற ஃப்ளவர் பாட் எதுன்னு நம்ம வந்து கேட்டுகிட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா, அதுக்கான இதுதான் இது. இதோட பாக்ஸஸ் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் லட்டு அப்படின்னு வந்து வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லோ கலரில் கோல்டன் கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா டைமிங் எல்லா ஃப்ளவர் பாட் இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே ஸ்மால் சைஸு. டைமிங் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்தமாரி ஃப்ளவர் பாட் வந்து வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். ஒவ்வொன்றும் ஒரு பாக்ஸுக்கு வந்து கிட்டத்தட்ட 4 பீசஸ் வருது. ஒன்று பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கேஜி வரும் மாட்டிருக்கு. அப்படின்னா கிட்டத்தட்ட 4 கேஜிஸ் இருக்கக்கூடிய ஒரே பாக்ஸில் வந்து கிடச்சிரும். ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. 3 டைப்பில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் ஸ்பார்க்கிள் பார்த்திங்கன்னா, இப்போ ஸ்பார்க்கிள் இல்லாமல் ஒரு தீபாவளிங்கிறது வந்து நமக்கு கிடையவே கிடையாது. பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர், பார்த்திங்கன்னா ரெட் இருக்குது, க்ரீன் இருக்குது, ப்ளூ இருக்குது. பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ சாட்டையில் எந்த அளவுக்கு வந்து மத்தாப்பில் வந்து பொரியுமோ அதே ஆக்ஷன்ஸில் வந்து இருக்கும். கலர் வந்து சேஞ்சஸாக இருக்கிறதுனால ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஈவினிங்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம், நைட்டில் வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்தமாரி கலர்ஸில் இந்த அளவுக்கு சைஸில் வந்து எடுத்திங்கன்னா தான் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் கம்மி மத்தாப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் யூஸ் பண்ணக்கூடிய ஒன்றா இருக்கும். கண்டிப்பாக இந்த சைஸில் வந்து ட்ரை பண்ணுங்கள். இதோட அடுத்த சைஸ் இருக்குது, அதையும் வந்து பார்த்துடலாம். நம்ம சப்ஸ்கிரைபருக்காக 25,000 கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அது எப்படி நீங்கள் அதை வின் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இங்கே இருக்குது. இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு லிங்க் இருக்கும். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பாருங்கள். அந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன், 25,000 உங்கள் கைக்கு வரணும், நீங்கள் வின் பண்ணணுன்னா என்ன பண்ணுங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் தெளிவாகவே அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். அப்படி அந்த லிங்க் ஓப்பன் பண்ண தெரியல அப்படின்னா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வீடியோவோட லிங்க் அனுப்புங்கன்னு சொல்லுங்கள். நான் அந்த லிங்க் அனுப்புகிறேன், போய் நீங்கள் பார்த்துட்டு 25 கண்டிப்பாக அந்த கிஃப்ட்டை நீங்களே வின் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இந்த வருஷம் ஏகப்பட்ட கிஃப்ட் இந்த தீபாவளிக்காக கொடுக்க போகிறோம். அந்த கிஃப்ட்டெல்லாம் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க, அந்த கிஃப்ட்டெல்லாம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நான் தீபாவளி பற்றி போடுற எல்லா வீடியோஸையும் மறக்காமல் போய் பாருங்கள். ஒவ்வொரு வீடியோஸ்லையும் ஒவ்வொரு கிஃப்ட்டை பற்றி நான் சொல்லியிருப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஏகப்பட்ட பட்டாசை பற்றி நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால் இந்த ஒரு வீடியோலேயே நம்ம வந்து போட முடியாது. அதனால நான் வந்து பார்ட் 2 வீடியோஸாக நான் பிரித்து கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ அடுத்தது வந்து நான் அப்லோட் பண்ணிவிட்டேன். அந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் போய் பாருங்கள். இந்த வீடியோவை கண்டினியூ அதில் இருக்கும். அதில் இன்னும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ், நம்ம கடையில் இருக்கக்கூடிய பட்டாசோட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து தெளிவாக அதில் வந்து கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ போய் பாருங்கள். ஏன்னா எல்லா ரெகுலர் வீடியோஸும் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரியுற இந்த வீடியோவை நீங்கள் இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவை கிளிக் பண்ணி அந்த வீடியோவுக்கு நேரடியாக நீங்கள் போய் பார்த்துக்கலாம். 2 வீடியோஸ் கொடுத்துருக்கேன். எந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அந்த வீடியோ போய் பார்த்துக்குங்க.